ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் கடலை மிட்டாய் சாப்பிடும்போது நம்ம முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் தான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது என்னென்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு கடலை மிட்டாயில் கடலையும் வெல்லமும் சேர்த்து சாப்பிட்றப்போ நமக்கு உடம்புல சத்துக்கள் நிறைய கிடைக்கும். அதில் வெல்லத்தில் அயன் சத்தும் கிடைக்கும், கடலில் இருக்க பயோட்டினும் நமக்கு கிடைக்குன்றது தெரியும். ஸோ சத்துக்கள் நிறைஞ்ச இந்த கடலை மிட்டாய் நம்ம சாப்பிட்றப்போ சில விஷயமும் கவனிக்கணும். அப்படி கவனிக்காமல் விட்டுட்டோம்னா அது நமக்கு சில ஹெல்த் ப்ராப்ளத்தை உண்டு பண்ணும். அதை எப்படி சரி செய்யலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். கடலை மிட்டாய் சாப்பிட்றப்போ நீங்கள் கவனித்து பாருங்கள். ரொம்ப நேரம் அந்த லாஸ்ட் 2 பல்லு இல்லைனா பல்லெலாம் அந்த அந்த வெல்லம் அந்த கடலையோடது அப்படியே திக்காக பல்லில் ஒட்டின மாதிரி இருக்கும். நம்ம ரொம்ப எடுத்து இது பண்ணால் கூட, ப்ரஷ் பண்ணால் கூட சரியாக போகாமல் அப்படியே திக்காக இருக்க மாதிரி இருக்கும். எப்போயாவது சாப்பிட்றப்போ அது பெருசாக பாதிப்பை உண்டு பண்ணாது. ஆனால் சில பேர் ரெகுலராக சாப்பிடுவாங்க, அது ரொம்பவே நல்லதுன்றதுக்காக. ஆனால் அதை நம்ம கவனிக்காமல் விட்டால் என்ன ஆகும்னா, அந்த பல் அப்படியே ஒட்டி இருக்கிறது அந்த பல்லில் இருக்கிற அந்த இனிப்பு அப்படியே பல்லில் சொத்த மாதிரி ஃபார்ம் ஆக ஆரம்பிக்குங்க. அது அப்படியே ஒரு ஹோல் மாதிரி பல்லில் விழ வச்சிரும். ஸோ அப்போ இவ்வளோ சத்துக்கள் நிறைஞ்ச கடலை மிட்டாய் நம்ம சாப்பிடக்கூடாதா? அந்த மாதிரிலாம் கிடையாது. கடலை மிட்டாய் தாராளமாக சாப்பிட்லாங்க. அதை சாப்பிட்டுட்டு ரொம்ப நேரம் எந்த இதுவும் சாப்பிடாமல் இருப்போம்ல, ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடாது. மெயினாக நீங்கள் ஏதாவது சாப்பாடு இப்போ மத்தியானம் லஞ்சு சாப்பிட போகிறீங்கன்னா அது கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சாப்பிட்லாம். இல்லைனா மத்தியானம் சாப்பாடோடய சேர்த்து சாப்பிட்ற மாதிரி வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு கடலை மிட்டாய் சாப்பிட்டுட்டு மிச்ச சாப்பாடெலாம் நம்ம சாப்பிட்றப்போ பல்லில் ஒட்டி இருக்கிற அந்த கடலை மிட்டாயோடது வந்துடும். பல்லில் அப்படியே டெபாசிட் ஆகிற மாதிரி இருக்காது. எப்பவுமே நம்மளோட உணவில் நம்ம இனிப்பு சுவையை சேர்த்து சாப்பிட்றப்போ அது நல்லா செரிமானத்துக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுவும் இதில் இருக்க வெல்லம் நம்ம உடம்புக்கும் ரொம்பவே நல்லது தான். ஸோ அந்த மாதிரி கூட நீங்கள் பண்ணலாம். ரொம்ப சிம்பிளான விஷயம். நம்ம என்ன கவனிக்கணும், கடலை மிட்டாய் சாப்பிட்டதுக்கப்புறம் நம்ம பல்லில் அது ரொம்ப நேரம் டெபாசிட் ஆகி அப்படியே இருக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. ஸோ அதை மட்டும் நீங்கள் கவனிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு பல் சம்மந்தமான எந்த ப்ராப்ளமும் வராது. இல்லைனா அதை சொத்தையை ஃபார்ம் பண்ணி விட்டுரும். ஸோ அதனால் நீங்கள் கவனமாக பாருங்கள். ஏன்னா ரெகுலராக சாப்பிட்றவங்க நிறைய பேர் இந்த ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணுறாங்க. ஸோ அதனால தான் நம்ம வியூவர்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு ஷேர் பண்ணியிருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா லைக் பண்ணுங்கள். யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா எந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றது கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.